வணக்கம். நான் இன்றைக்கு ஆட்டுக்குடல் பொரியல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல நான் இந்த ஆட்டுக்குடலை கட் பண்ணிட்டு உப்பும் மஞ்சளும் சேர்த்து அவிச்சிட்டு வச்சிருக்கிறேன். இனித்தான் அதை பொரிச்செடுக்க போகிறோம். ஓகே, வாங்க இனி இதை பொரிச்செடுத்துருவோம். இப்போ நான் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டேன். இதில் பார்த்தோம்னா சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். அதில் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்துடுவோம். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துருக்கிறேன். அடுத்தது நாங்கள் அவிச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற குடல் சேர்த்துருவோம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இந்த எண்ணெயிலே குடலும் பொரியட்டும். இதோட நாங்கள் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்வோம். ஏற்கனவே குடலுக்கு உப்பும் சேர்த்து அவிச்சபடியே நாங்கள் பார்த்து அளவுக்கு போட்டுக்கொள்ளணும். எல்லாம் நல்லா கலந்து விட்டுருவோம். பொரிப்பட்டுட்டு இனி நாங்கள் இதுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். அதுக்கு நான் தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கொள்கிறேன். அதனால் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் கறி பவுடரில் நான் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்ததும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த மிளகாய் தூள் எல்லாம் சேர்ந்து இதே எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். பாருங்க, குடலும் நல்லா பொரிப்பட்டு இதோட நல்லா லெமன் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்துடுவோம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் குடல் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் இதை இறக்கி எடுத்துருவோம். ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் இறக்கி எடுத்துட்டோம். இத்துடன் நாங்கள் இந்த வீடியோ நிறைவு செய்துட்டு மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். தேங்க்யூ.